நானும் என்னோடய அம்மாவும் எங்களோடய குழந்தைக்கு தடுப்பூசி போடணுங்கிறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருந்தோங்க. அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் குழந்த வந்து பிறந்ததுலேருந்தே தடுப்பூசி போடலை. பிசிஜி ஊசி, ஸோ மற்ற எந்த ஒரு தடுப்பூசியுமே போடலை. மஞ்சக்காமாலைக்குரிய தடுப்பூசி எதுவுமே போடலை. ஏன்னு சொல்லி பார்த்திங்கன்னா என்னுடைய குழந்த வந்து ரொம்ப எடை குறைவாக பிறந்தாங்க. ஸோ அவங்களுடைய வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 1.75 kg தான். ஸோ அதனால் அபோவ் 2 kg வந்தால் மட்டும்தான் குழந்தைக்கு தடுப்பூசி போட முடியும்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. ஸோ என்னோடய குழந்தையும் வித்தின் 1 monthல நல்லா அபோவ் 2 kg வந்துடுச்சு. பட் நாங்கள் தடுப்பூசி போட போகவே இல்லை. ஸோ முதல் தடுப்பூசியே நாங்கள் எப்போ போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா 2.5 month கழிச்சு தான் இப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் எங்கள் டாக்டர் பயங்கரமாக சத்தம் போட்டார். ஏன் நீங்கள் தடுப்பூசி போட வரல? இவ்வளோ நாளாக என்ன பண்ணிகிட்ருந்தீங்க? உங்களுக்கு தடுப்பூசி போடுறத விட உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? அப்படிங்கிற மாதிரி என்னையும் எங்கள் அம்மாவும் ரொம்ப சத்தம் போட்டாங்க. ஸோ குழந்தைக்கு வந்து தடுப்பூசி போடாததற்கு ஒரு காரணம் என்ன இருந்துச்சுன்னா, எங்களுடைய ஓன் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, குழந்தைக்கு வந்து சளி அதிகமாக இருந்துச்சு, காஃபும் இருந்துச்சு குழந்தைக்கு. ஸோ சளி அதிகமாக இருந்ததால் என்ன பண்ணேன்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையே சளிக்குரிய மருந்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் சளி இருக்குதே, அதனால் நம்ம என்ன வேண்டாம், இப்போதைக்கு தடுப்பூசி போட வேண்டாம், குழந்தைக்கும் வந்து அது ப்ராப்ளம் ஆகும். இன்னொன்று, வீட்டில் இருக்க பெரியவங்களும் இதே தான் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, குழந்தைக்கு ஆல்ரெடி வெயிட்டும் கம்மியாக இருக்குது, ஸோ சளி வேறு பிடிச்சிருக்கு, அதனால் இப்போதைக்கு தடுப்பூசி போட வேண்டாம், கொஞ்சம் லேட் ஆகட்டும், குழந்தை அதை தாங்குகிற பலன் அதுக்கிட்ட இருக்காது அப்படிங்கிற மாதிரி எங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாருமே என்கிட்ட அப்படி ஒரு சஜஷன் சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்னது எனக்கு ரொம்பவே கரெக்டாக இருந்துச்சு. ஓகே, பேபியோட வெயிட்டும் கம்மியாக இருக்குது, அதே நேரத்தில் சளி இருமலும் கொஞ்சம் இருக்குது, ஸோ இப்போதைக்கு நம்ம குழந்தைக்கு தடுப்பூசி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ இந்த 2.5 month கழித்து நான் ஹாஸ்பிட்டலில் டாக்டரை கன்சல்ட் பண்ண போகும்போது டாக்டர் பயங்கரமாக என்னை திட்டுனாங்க. ஸோ திட்டுனதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, தடுப்பூசி போடுறதே வந்து குழந்தைக்கு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு தாம்மா. ஸோ சளி இருந்தால் என்ன, சளி இருமல் வந்து தடுப்பூசி போடுறதுக்கு ஒரு தடை இல்லை. அதாவது குழந்தைக்கு அதிகமான ரன்னிங் நோஸ் வருது, மூக்கிலலாம் அதிகமாக சளி வருது, ஸோ ஐசியூவில் அட்மிட் ஆகிற அளவுக்கு பயங்கரமாக நெஞ்சு சளி ரொம்ப வந்து சீரியஸ் கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் தடுப்பூசி போடக்கூடாது. ஸோ நம்மளோட ஓன் ரீசனுக்காக அந்த மாதிரி குழந்தைக்கு தடுப்பூசி போடாமல் இருக்கக்கூடாதுங்கிறத அந்த டாக்டரோட அட்வைஸ்லேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஸோ ரொம்ப சீரியஸாக இருக்குது, ரொம்ப சைனஸ் ப்ராப்ளம் அளவுக்கு இருக்குது, ஸோ மூக்கில் ரன்னிங் நோஸ் அதிகமாக இருக்குது, அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம தடுப்பூசி போடாமல் இருக்கலாமே தவிர, நார்மலாக குழந்தைங்கனாலே கண்டிப்பாக ஃபீவர் வரும், ஒரு சளி வரும், ஏன்னா அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கிறதால இதெல்லாம் வர்றது சகஜம்தான். ஸோ இந்த ஒரு ரீசனை வச்சு நம்ம கண்டிப்பாக தடுப்பூசி போடாமல் இருக்கக்கூடாது. ஸோ ஒவ்வொரு தடுப்பூசிலையும் ஒவ்வொரு நன்மைகள் இருக்குது, ஒவ்வொரு வியாதியும் அது வந்து வராமல் தடுக்கிறதுக்காகத்தான் அந்த ஒரு ஊசியை வந்து நமக்கு அவங்க கவர்மெண்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இது லைஃப்பில் என்னோடய அனுபவத்திலேருந்து நான் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதைத்தான் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். ஸோ நீங்களும் கூட இந்த மாதிரி சளி இருக்குது, இருமல் இருக்குதுன்னு சொல்லி குழந்தைக்கு தடுப்பூசி போடாமல் விட்டுறாதீங்க. கரெக்டான 1.5 monthனா 1.5 monthக்குரிய தடுப்பூசி, 2.5 month 2.5 months பிறந்ததுக்குரிய ஊசி, ஸோ எல்லா தடுப்பூசியும் ஆன் டைமுக்கு நீங்கள் கண்டிப்பாக போட்டுருங்க. டாக்டரோட கன்சல்டேஷன் இல்லாமல் எப்போவுமே நீங்கள் வந்து தடுப்பூசி போடாமல் ஸ்டாப் பண்ணாதீங்க. ஸோ குழந்தைக்கு அந்த தடுப்பூசி போடுறதே நோய் வராமல் சளி வராமல் தடுக்கிறதுக்கு தாங்கிறத அந்த டாக்டர் ஆணித்தனமாக எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. ஸோ அந்த லெசன் எனக்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நம்ம ஃபேமிலியிலையும் அந்த மாதிரி பெரியவங்க சொல்கிறது வந்து ஒரு சிலதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். பட் இந்த மாதிரி தடுப்பூசி போடுற விஷயத்தில் வந்து நம்ம கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஸோ ஆன் டைமுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து அந்த தடுப்பூசி போட்டே ஆகணும். ஸோ பக்கத்தில் இருக்க பால்வாடி ஆகட்டும், இல்லைன்னா பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், நர்ஸை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஏற்ற டைமில் அந்த சரியான பர்ஃபெக்ட் டைமில் வந்து குழந்தைங்களுக்கு போடணும் தடுப்பூசி போட்டுகிட்டே இருங்க. அதை வந்து நீங்கள் எந்த ஒரு ரீசனை கொண்டும் டிலே பண்ணாதீங்க. மெயினாக குழந்தைங்களுக்கு வர சளி இருமலை வச்சு டிலே பண்ணாதீங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.